ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து சுவிட்சர்லாண்டில் மவுண்ட் அட்லஸ் போனதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே நாங்கள் தங்கியிருந்த ரூம்லேருந்து மவுண்ட் அட்லஸ் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இருக்க சீனரி எல்லாமே பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் பார்த்து. நாங்கள் மவுண்ட் அட்லஸ் போனதுக்கப்புறம் அங்கே என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், அங்கே என்னென்ன பார்த்தோம் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் ஆக்சுவலி அன்றைக்கி போகிற அன்றைக்கி செம்ம மழை, நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்ஸ் எல்லாம் வெட்டாக இருக்கும். மழை ஒரு அழகாக ட்ரிசில் ஆகிட்டு இருந்தது. ஸோ ரொம்ப ஹெவி ரெயினும் கிடையாது, ரொம்ப நார்மல் இதுவும் கிடையாது, லைட்டாக ட்ரிசில் ஆகிட்டு இருந்தது. ரொம்ப கிளைமேட்டும் எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ நாங்கள் மவுண்ட் அட்லஸ் வந்து ரீச் ஆகிறதுக்கு எங்களுக்கு அரௌண்ட் 1.5 hours ஆச்சு. அப்புறம் ரீச் ஆனதுக்கப்புறம் நாங்கள் போகும்போது மேலே நல்ல ஸ்டார்ம் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் பாருங்கள், அப்கமிங் வீடியோவில் இருக்கும்.
மவுண்ட் எட்லஸ் டிக்கெட்டு. ஸோ இது வந்து ஒரு பர்சனுக்கு வந்து 87 euros வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு கேபிள் காரில் தான் நம்ம மேலே போகிறோம். போகிற அன்றைக்கி ரொம்ப மழையாக இருந்தது சொன்னேன் இல்லைங்களா. ஸோ வியூ பெருசாக தெரியல, பட் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். மேலே போனதும் நாங்கள் ஃபஸ்ட் போனது இந்த ஐஸ் கேவ்க்கு. இந்த ஐஸ் கேவ் வந்து ரொம்ப பெரிய கேவ் கிடையாது, சின்ன கேவ் தான். பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது, ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்தது. ஸோ பக்கத்தில் இருக்க ரெயில்ஸ் பிடிச்சிட்டு தான் நடக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் இதில் போனால் கொஞ்சம் சேஃபாக போகணும். ஸோ அதனால தனியாக போகிறது வந்து ரிஸ்க்கு தான், ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்குது. கூட யாராவது கூட்டிகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பட் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், எல்லோரும் மஸ்ட் ட்ரை பண்ணணும் இது. ஐஸ் கேவ்ஸ் முடிச்சுட்டு அப்படியே நடந்து போனோன்னா ஒரு ஓப்பன் ஏரியா வரும். அங்கேருந்து ஏறினா இந்த பிரிட்ஜ் வரும். ஸோ இந்த பிரிட்ஜ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ 2 மவுண்டன் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே வந்து பள்ளம் தான். ஸோ நாங்கள் இன்றைக்கி ஸ்னோ ஸ்டார்மாக இருந்ததுனால எங்களால் கீழே இருக்க வியூ எங்களுக்கு தெரியலை. பட் நாங்கள் ஸ்னோ நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ சுவிட்சர்லாண்ட்னாலே ஸ்னோ தானே, ஸோ அதை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த பிரிட்ஜ் தான், இப்படி ஏறி தான் அந்த பிரிட்ஜ்க்கு மேலே வரணும். இதுதான் சுற்றி இருக்க வியூ, ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து மேலே ஏறணுன்னா இந்த ஏரியா வரும். ஸோ இந்த ஏரியா வந்து ஃபுல்லாக ஸ்னோ இருந்தது. பட் சைட்லலாம் கொஞ்சம் ஸ்லிப்பரியாகவும் இருந்தது, கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பட் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ அங்கேயே நிறைய ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3 இருக்குங்க. 5 ஸ்டேஜஸ் இருக்குது. அண்ட் உள்ளே நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்தது. பட் நாங்கள் போன அன்றைக்கி எல்லாமே க்ளோஸ்ட். ஸோ இப்போ திரும்பி இது ரிட்டர்ன் போகிறோம் கேபிள் காரில். பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாக மிஸ்டாக இருந்தது. பட் ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த சம்மரில் போனீங்கன்னா நீங்கள் கேம்ஸ் எல்லாம் விளையாடலாம். நாங்கள் வந்து அக்டோபர் மந்த் போனோம், ஃபால் சீசனில் போனதுனால ஸோ எங்களால் வந்து கேம்ஸ்லாம் விளையாட முடியலை. ஒன்லி நாங்கள் இந்த ஸ்னோ என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோம். பட் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த என்னோடய பேபியோட ஃபர்ஸ்ட் ஸ்னோ அங்கே என்ஜாய் பண்ணோம். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இது வீட்டுக்கு போகும்போது நாங்கள் எடுத்த வீடியோ. இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப மிஸ்டாக இருக்கும். ஸோ அந்த மவுண்டெயின்லேருந்து கீழே இறங்குறது வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது எங்களுக்கு. அவ்வளோதாங்க இந்த vlog. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை பாய், சீஸ்.